டீச்சர்ஸ் எல்லாம் தமிழ் டீச்சர்ஸ் இருக்கீங்க இல்லைங்களா? அவங்க எல்லாரும் அவங்கவங்க லிங்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இஷ்யூஸ் இருந்தா இமிடியேட்லி ப்ளீஸ் ரீச் அவுட் டு தேவிகா மாதாஜி அண்ட் தென் கெட் இட் ரிசால்வ்ட். ஏன்னா நாளன்னைக்கு கிளாஸ் எடுக்கும் பொழுது நீங்க அப்ப அந்த இஷ்யூவோட இருக்கக்கூடாது. எஸ்பெஷல் ஈவினிங் வந்து கோ லைவ்லாம் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கொடுக்க போறாங்களாம். ஸோ ஐ திங்க் ஸ்ரீலட்சுமி மாதாஜி வில் பி த ட்ரெய்னர். ஸோ 5 மணிக்கு நீங்க வந்து அந்த மீட்ல வந்து கனெக்ட் ஆகி நீங்க வந்து அந்த நாலேஜ் ரிசீவ் பண்ணிக்கோங்க. கோ லைவ் பண்ணீங்கன்னா நீங்க லோக்கல்ல வந்து நீங்க சேவ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. மறுபடியும் லோட் பண்றது இந்த வேலை எல்லாம் ரொம்ப கம்மி. உங்க ஐடியா வந்து அதுக்கு நீங்க எனேபிள் பண்ணிக்கோங்க. So that is very Hare important. Krishna, ma'am, only adult can go live. Ma'am, youth I think has a problem still. So Okay, I'll check I think Lalita Matajiயோட லிங்க் தான் விஜய் மாதாஜிக்கும் கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். If I'm Oh, right. okay, then it's fine. I feel that because even Archana Mataji is having the link of Mangala Mataji only I saw. Oh, okay, then it's fine. I think Archana Mataji can go live because her ID is been enabled only. Oh, So okay. it will work. I think if Archana Mataji is here, please actually try to check it out. So, I think Tarni Mataji and Viti Mataji, I think they will see the message and then they will do it actually. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahyam Tada Swapadandikam He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நாம இன்னைக்கு அதாவது 5வது சாப்டர்ல வந்து அத்தியாயத்துல 31வது பதம் பார்க்க போறோம், ஃபர்ஸ்ட் கேண்டோல. ஸோ இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்றது அப்படிங்கிறதுனாக்கா சம்மரி ஆஃப் திஸ் 31 அண்ட் 31 பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஞானத்தை நம்ம விருதி செஞ்சுக்கும் பொழுது, அதாவது பகவானை பற்றி மெய்ஞானத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அவரிடத்தில் நாம பக்தியில நம்மள நாம திளைத்து கொள்ள முடியும். மீண்டும் அவரிடத்தில் சென்றடையக்கூடிய அந்த மார்க்கத்தையுமே பகவான் வந்து நமக்கு வழங்குகின்றார் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். ஏனை வாகம் பகவதோ வாசுதேவஸ்ய வேதஸ்ய மாயானுபாவம் அவிதம் ஏன கச்சந்தி தத் பதம். எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी वासिंग। येनैवाहं भगवतो वासुदेवस्य वेदसः मायानुभावम् अविदं येन गच्छन्ति तत्पदम्। येन எதனால் ஏவ நிச்சயமாக அகம் நான் பகவதக பரமபுருஷ பகவானின் வாசுதேவசிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வேதச பரம சிருஷ்டி கர்த்தாவின் மாயா சக்தி அனுபவம் ஆதிக்கத்தை அவ்விதம் சுலபமாக புரிந்து கொண்டேன். ஏன எதனால் கச்சந்தி அவர்கள் செல்கின்றனர். தத்பதம் பகவானின் தாமரை பாதங்களை நோக்கி. மொழிபெயர்ப்பு: அந்த ரகசியமான அறிவினால் அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சக்தியின் ஆதிக்கத்தை என்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதை அறிவதால் அவரிடம் திரும்பி சென்று அவரை நேருக்கு நேராக ஒருவரால் சந்திக்க முடியும். பொருளுரை: பக்தி தொண்டினால் அல்லது மிக மிக ரகசியமான அறிவினால் பகவானின் வெவ்வேறு சக்திகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை மிக சுலபமாக ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். அவரின் சக்தியின் ஒரு பாகம் ஜட உலகை தோற்றுவிக்கிறது, மற்றொரு உயர்ந்த பாகம் ஆன்மீக உலகை தோற்றுவிக்கிறது. மேலும் நடுத்தர சக்தி ஜீவராசிகளை தோற்றுவிக்கிறது. இந்த ஜீவராசிகள் மேற்குறிப்பிட்ட சக்திகளில் ஒன்றிற்கு சேவை செய்கின்றன. ஜட சக்திக்கு தொண்டு செய்யும் ஜீவராசிகள்
பொய்யான பௌதிக வாழ்வுக்கும் மகிழ்ச்சிக்கும் கடுமையாக போராடுகின்றன. ஆனால் ஆன்மீக சக்தியில் இருப்பவர்கள் நித்திய வாழ்வும் பூரண அறிவும் நிரந்தரமான ஆனந்தமும் கொண்டதான பகவானின் நேரடியான தொண்டின் கீழ் பகவத்கீதையில் பகவான் கூறியிருப்பதை போல் ஜட சக்தியின் ராஜ்யத்தில் அழுகி கொண்டிருக்கும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் அவர்களது ஜட உலக ஈடுபாடுகளை எல்லாம் கைவிட்டு தன்னிடம் திரும்பி வர வேண்டும் என்பதையே பகவான் விரும்புகிறார். இதுவே அறிவின் மிக மிக ரகசியமான பகுதியாகும். தூய பக்தர்களால் மட்டும் இதை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய பக்தர்கள் மட்டுமே பகவானின் ராஜ்யத்தினுள் புகுந்து பகவானை நேரடியாக தரிசித்து அவருக்கு நேரடியாக தொண்டு செய்கின்றனர். இந்நிலையில் உள்ள நித்தியமான அறிவையும் ஆனந்தத்தையும் அடைந்தவரான நாரதரே இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஆவார். இதற்கான வழிகளும் மார்க்கங்களும் அனைவருக்கும் ஏற்றவையாகும். ஆனால் ஸ்ரீ நாரத முனிவரின் அடிச்சுவடிகளை அவர்கள் பின்பற்ற ஒப்புக்கொள்ள வேண்டும். பரமபுருஷர் அவரது முயற்சி இல்லாமலேயே எல்லையற்ற சக்திகளை பெற்றுள்ளார். மேலும் மேலே குறிப்பிட்டது போல் இவை 3 முக்கியமான தலைப்புகளின் கீழ் விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆல்ரெடி இதனுடைய விளக்க உரை நான் சொன்னது போல நாம எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி தெரிந்து கொண்டு அவருக்கு நாம நம்மளுடைய தூய பக்தி சேவை செய்யும் பொழுது அவரிடம் திரும்பி செல்வதற்கான மார்க்கத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஸோ ரொம்ப கீழே இந்த பேராகிராஃப் ரொம்ப அற்புதமான விவரிப்பு. ஆக்சுவலி பகவானுடைய 3 ஆற்றல்கள், அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி மற்றும் ததாசக்தி. அந்தரங்க சக்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகங்களை படைக்கின்றன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பகிரங்க சக்தியான எக்ஸ்டர்னல் பொட்டன்சி பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த மாதிரி ஜட உலகங்களை எல்லாம் படைக்கின்றன. ததாசக்தி நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஜீவராசிகளை படைக்கின்றன. ஸோ இவ்வாறாக அவருடைய ஆற்றல்கள் எல்லையற்றவை. அதுல இந்த மெஜர் கேட்டகரியில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சங்களும் உயிர்வாழிகளையும் படைப்பதற்காக உபயோகப்படுத்தப்படுகின்றது பகவானால். ஸோ ஏனைய வாகம் பகவதோ வாசுதேவஸ்ய தேவஸ்ய மாயானுபாவம் அவிதம் ஏன கச்சந்தி தத் பதம். இந்த ரகசியமான அறிவால், அதாவது பாத்தீங்கன்னா நாம ஆத்மா, உடல் அல்ல. இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்குமே சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்வது, அது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்தினுடைய இந்த கட்டுண்ட உலகத்தினுடைய பிடியிலிருந்து நாம வெளியேறி விடுதலையடைந்த ஆத்மாவாக பகவானுடைய திருநாட்டை நாம் சென்று சேருகின்றோம். இதே அந்த மெய்ஞானத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டு, ஸோ மெய்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாக்கா நாம பக்தி சேவையில் நம்மளை ஈடுபடுத்தி கொண்டால் மட்டுமே பகவான் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளிருந்து ஞானத்தை வழங்குவார். இல்லை என்றால் ஒரு குருவிற்கு சரணாகதி அடைந்திருந்தால் அவருடைய வழிநடத்துதலின் பேரில் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த ஞானத்தையும் நாம் பெறுகின்றோம். ஸோ இருவருடைய அறிவுறுத்தலால் தான் நம்ம ஒரு நல் பாதையில போக முடியும். So the guidance should be from the authentic spiritual master or by the mercy of the Lord இந்த பரமாத்மா ரூபம். ஸோ இந்த பரமாத்மா ரூபத்திலிருந்து நம்ம ஹிருதயத்துல பகவான் நமக்கு கருணை புரிந்தால் மட்டுமே நாம இந்த ஆன்மீக உலகத்தை அடையக்கூடிய மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ள முடியும். ஸோ இந்த ரகசியமான அறிவால் அனைத்தையும் படைப்பதும் அவர்தான், காப்பதும் அவர்தான், அழிப்பவரும் அவர்தான். ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சக்தியின் ஆதிக்கத்தை என்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ இது நாரதர் சொல்கின்றார். ஆக்சுவலி அதை அறிவதால் அவரிடம் திரும்பி சென்று அவரை நேராக ஒருவரால் சந்திக்க முடியும். அப்படின்னு ஆன்மீக உலகத்துல போனா பகவானுடைய தரிசனம் நமக்கு நேரடியாக கிடைக்கும் அப்படிங்கறது ரொம்ப அற்புதமா இங்க சொல்லியிருக்காங்க. சோ பக்தி தொண்டினால் அல்லது மிக மிக ரகசியமான அறிவினால் ஞானத்தை விருத்தி செஞ்சு கொள்வதாலும் அல்லது பக்தி யோகத்தினாலும் அல்லது வெவ்வேறு சக்திகள் எவ்வாறு செயற்படுவது மிக சுலபமாக ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். சோ ஒரு பாகம் ஜட உலகத்தை தோற்றுவிக்கின்றது, இன்னொரு பாகம் உயர்ந்த அந்த ஆற்றல் பாத்தீங்கன்னாக்கா அதாவது அந்தரங்க சக்தியால் ஆன்மீக உலகம் படைக்கப்படுகின்றது. ததாசக்தியால் இந்த ஜீவராசிகள் எல்லாமே படைக்கப்படுகின்றன. ஆனா நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சக்திக்கு நாம தொண்டு செய்கின்றோம். ஒண்ணு பௌதிக உலகத்துல பௌதிக செயல்கள்ல மனசை ஈடுபடுத்தி கொண்டு அதன் மேல் பற்றுக்கொண்டு இந்த பக்கம் பகவானையே நம்ம மறந்துட்டு இந்த லோகமே நமக்கு நித்தியமானது, நான் உடல் ரூபமானவன், ஆன்மாவை பற்றிய ஞானம் எல்லாம் எதுவும் இருக்காது, இதிலேயே சதா சுழன்று கொண்டே இருப்பேன், அது பௌதீக சக்தி
சக்திக்கு நாம வந்து அந்த மார்ஜினல் சக்தியில பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பௌதிக சக்திக்கு நம்ம செயல்பாடுகளை செய்யும் பொழுது கீழ் உலகங்களுக்கு நாம வந்து தள்ளப்படுகின்றோம். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர்வாழி வந்து பக்தி சேவையிலேயோ இல்ல நிஷ்காம கர்ம யோகத்திலோ இல்ல ஞானத்தை விருதி செஞ்சு பக்தி செய்யறதுலயோ தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது அவர்கள் ஆன்மீக இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தொண்டு செய்கிறார்கள். சோ அவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பூரணமான கருணையால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பகவானின் திருநாட்டை அடையக்கூடிய அந்த பேரானந்தத்தை அடைகிறார்கள். அங்கே நித்தியமான இடத்திற்கு வந்து அவர்கள் சேர்வதற்கான மார்க்கமும் கிடைக்கின்றது. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தப்பட்ட ஆத்மாக்கள், கட்டுண்ட ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்காக செயல்படுபவர்கள். அதை விடுதலை அடையக்கூடிய ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி தொண்டினால் ஆன்மீக லோகங்களை அவர்கள் அடைகிறார்கள். இதுவே அறிவினுடைய, அதாவது நாலேஜ் மிக ரகசியமான மோஸ்ட் கான்பிடென்ஷியல் பார்ட் அப்படின்றது வந்து ரொம்ப அற்புதமா வந்து அதாவது நாரத மகரிஷி விளக்கியிருக்கின்றார். தூய பக்தர்களால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய பக்தர்கள் மட்டுமே பகவானின் ராஜ்யத்தில் புகுந்து பகவானை நேரடியாக தரிசித்து அவருக்கு நேரடியாக தொண்டு செய்கின்றனர். இந்நிலையில் உள்ள நித்தியமான அறிவையும் ஆனந்தத்தையும் அடைந்தவரான நாரதரே இதற்கு எக்ஸாம்பிள் ஆக்சுவலி. ஏன்னா அவருடைய முற்பிறவியினுடைய இதை பத்தி சொல்லியிருக்காரு ஆல்ரெடி. ஸோ அதனால் அவர் வந்து மறுபிறவி வந்து பாத்தீங்கன்னா தேவரிஷியாக அவர் வந்து பிறந்தார். ஆனால் ஸ்ரீ நாரத முனிவரின் அடிச்சுவடிகளை அவர்கள் பின்பற்ற ஒப்புக்கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் கூட அவரை மாதிரி ஒரு அவர் செய்த காரியங்கள், அவருடைய அவருடைய ஸ்ரத்தை, இது எல்லாமே நாமளும் வந்து கத்துண்டு அதையே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையிலையும் பக்தியில நம்ம எடுத்துட்டு போனோம்னாக்கா, பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா we need to have faith, நம்பிக்கை. பேசிக்கலி பகவான் நம்மள வந்து காப்பாத்துவாரா இல்லையா இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்க வேண்டாம். படைத்தவர் அவரை தவிர வேற யார் நமக்கு ரட்சிக்க போகின்றார் என்ற அந்த கான்பிடன்ஸ் இருக்கணும். சோ ரட்சணைக்கோசரமே நம்ம எப்பவுமே ஏங்கிக்குன்னு இருக்கக்கூடாது. எஸ், நம்மளுடைய கர்மங்களை நாம வந்து அனுபவித்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தையும் நாம எடுத்துட்டு வரணும். அந்த மனப்பக்குவ நிலைக்கு நாம வந்து விட்டாலே பேசிக்கலி நம்ம நம்பிக்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலோங்கி சென்று பக்தி சேவைகளை நாம செய்யும் பொழுது நமக்கு உள்ள தூய்மையும் ஏற்படுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னா ஆன்ம சுத்தி ஏற்படுகின்றது. அவ்வாறு ஆன்ம சுத்தி ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இருமைகள் எல்லாமே வந்து நம்ம கிட்ட இருந்து விலக்கப்படுகின்றது. இருமைகள் வந்து கிளியர் ஆனாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு செல்வதற்கான மார்க்கத்தை பகவானே கொடுக்கிறார். மோட்சம் கொடுப்பதற்கு பகவான் வந்து ரொம்ப ஈஸியா வழங்குறார். மோட்சத்திற்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஆனா அவருடைய தூய உன்னதமான பக்தி நிலை, அதாவது பாத்தீங்கன்னா அவரே வந்து அந்த பிரேம பக்திக்கு அடிமையாகக்கூடிய அந்த இதுக்கு வந்து ரொம்ப கம்மி அவருடைய இது. அதுக்கு வந்து நிறைய டைம் எடுத்துக்கும். ஆனா வந்து நம்ம வந்து மோட்சத்துக்காக நம்ம வந்து பக்தியை செய்யறோம் என்றால் அதற்கான வழிமுறைகள் நார்மலா நம்ம செஞ்சுட்டு போனாலும் பக்தி சேவை செய்தாலே பகவான் நம்மளை வந்து கண்டிப்பாக மோட்சகதியை வந்து வழங்குகின்றார். சோ மோட்சம் ஈஸியா கிடைக்கும். ஆனா அவருடைய பிரேம பக்தியை நம்ம வந்து அடைவது என்பது மிகவும் கடினமானது. எஸ், 32வது பதத்திலிருந்து 36வது பதம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகத்தை எவ்வாறு நாம வந்து பிராக்டிஸ் பண்றது அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். சோ அதாவது 3 விதமான முக்கியமான 3 தலைப்புகளின் கீழ் விளக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்காங்க. அந்த 3 தலைப்புகள் என்னன்னாக்கா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மிஸ்ர கர்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது தட் லீட்ஸ் டு பக்தி மிஸ்ர ஞானம். சோ கர்மத்திலிருந்து ஞானம், ஞானத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புத்தி யோகத்திற்கு நாம செல்கின்றோம். சோ புத்தி யோகத்துல வந்து நின்னா மட்டும்தான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டிற்கு சேர முடியும். பக்தியற்ற எந்த ஒரு இதுவுமே வந்து நாம இந்த லோகத்துல திருப்பி வந்துகிட்டே தான் இருப்போம். எஸ்டிவி பிரேமா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிக்கணும். ஏதத் சம்சூசிதம் பிரம்மம் ஸ்தாபத்ரய சிகித்சிதம் யத் ஈஸ்வரே பகவதி கர்மணி பிரம்மணி பாவிதம். எஸ், வாசிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஏதத் சம்சூசிதம் பிரம்மம் ஸ்தாபத்ரியம் சிகித்சிதம் யத் ஈஸ்வரே பகவதி கர்ம பிரம்மணி பாவிதம். ஏதத் இந்த அளவு, சம்சூசிதம் கற்றறிந்தவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரம்மன் பிராமணரான வியாசதே, தாபத்ரிய மூவகை துன்பங்கள், சிகித்சிதம் குணப்படுத்தும் முறைகள், யத் என்ன ஈஸ்வரே பரம ஆளுநர், பகவதி முழுமுதற் கடவுளுக்கு,
கர்ம ஒருவருக்கு விதிக்கப்பட்ட செயல்கள், பிரம்மணி மிகச்சிறந்தவரிடம், பாவித்தம் அர்ப்பணிக்கப்பட்ட. மொழிபெயர்ப்பு. பிராமணரான வியாசதேவரே ஒருவரது செயல்களை பரமபுருஷரான முழுமுதற் கடவுளுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ப்பணிப்பதுதான் எல்லா தொல்லைகளையும் துன்பங்களையும் அகற்றுவதற்கான மிகச்சிறந்த நோய் தீர்க்கும் முறை என்று கற்றவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பொருளுரை. அங்கீகரிக்கப்பட்ட சரியான அதிகாரிகளிடமிருந்து பகவானின் தெய்வீக செயல்களை பற்றி அடக்கமாக கேட்பதுதான் முக்திக்கான வழியை திறப்பதற்கு அல்லது வாழ்வின் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற வழி என்பதை ஸ்ரீ நாரத முனி தமது சொந்த அனுபவத்தில் உணர்ந்தார். குணமடைவதற்கு இது ஒன்றுதான் வழி. பௌதீக வாழ்வு முழுவதுமே துன்பம் நிறைந்ததாகும். உடலாலும் மனதாலும் இயற்கையின் தொல்லைகளாலும் மற்றும் பிற ஜீவராசிகளாலும் விளையும் முவ்வகை துன்பங்களை அகற்றுவதற்கான பல பரிகாரங்களை மூட மனிதர்கள் தங்களது சிறிய மூளைகளால் கண்டுபிடித்துள்ளனர். இத்துன்பங்களிலிருந்து வெளியேற உலகம் முழுவதுமே மிகவும் கடுமையாக போராடி கொண்டு இருக்கிறது. ஆனால் பகவானின் அனுமதி இல்லாமல் எந்த திட்டமோ அல்லது பரிகாரமோ உண்மையாகவே விரும்பிய அமைதியையும் சமாதானத்தையும் கொண்டு வராது என்பதை மக்கள் அறியவில்லை. பகவானால் அனுமதிக்கப்படவில்லை என்றால் மருத்துவ சிகிச்சையினால் ஒரு நோயாளியை குணப்படுத்தும் முறையானது உபயோகமற்றதே ஆகும். பகவானால் அனுமதிக்கப்படவில்லை என்றால் ஒரு பொருத்தமான படகினால் வாசிக்கிறேன். பகவானால் அனுமதிக்கப்படவில்லை என்றால் ஒரு பொருத்தமான படகினால் நதியையோ அல்லது கடலையோ கடப்பதென்பது சரியான முறையாகாது. முடிவான அனுமதியை வழங்கக்கூடிய அதிகாரி பகவான் தான் என்பதை நாம் உறுதியாக உணர வேண்டும். ஆகவே முடிவான வெற்றிக்கு அல்லது வெற்றிக்கான பாதையில் உள்ள தடைகளை போக்கிக் கொள்வதற்கு பகவானின் கருணையை நாம் முழுவதுமாக நம்பியிருக்க வேண்டும். பகவான் எங்கும் நிறைந்திருப்பவரும் சர்வசக்தி படைத்தவரும் எல்லாம் அறிந்தவரும் ஆவார். இங்க இருக்கு மாதாஜி, வாசிக்கிறீங்க, கரெக்டா தான் வாசிக்கிறீங்க. எல்லாம் அறிந்தவரும் கண்ணுல தண்ணி வந்து கண்ணு தெரியல. முடிவான அனுமதியை வழங்கக்கூடிய அதிகாரி பகவான் தான் என்பதை நாம் உறுதியாக உணர வேண்டும். பரவசநிலை அடைஞ்சிட்டீங்களா மாதாஜி? நீங்க என்னவோ தெரியல மாதாஜி, கண்ணுல தண்ணியா வருது. ஆகவே முடிவான வெற்றிக்கு அல்லது வெற்றிக்கான பாதையில் உள்ள தடைகளை போக்கிக் கொள்வதற்கு பகவானின் கருணையை நாம் முழுவதுமாக நம்பி இருக்க வேண்டும். பகவான் எங்கும் நிறைந்திருப்பவரும் சர்வசக்தி படைத்தவரும் எல்லாம் அறிந்தவரும் ஆவார். அவரே நல்ல தீய விளைவுகளை முடிவாக தீர்மானிக்கும் அதிகாரியாக இருக்கிறார். எனவே நாம் நமது செயல்களை பகவானின் கருணையை எதிர்பார்த்து அவரிடம் அர்ப்பணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அவரை அருவ பிரம்மமாகவோ பரமாத்மாவாகவோ அல்லது பரமபுருஷ பகவானாகவோ ஏற்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் யார் என்பது முக்கியமல்ல, அனைத்தையும் அவர் பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணித்து விட வேண்டும். ஒருவர் ஒரு கற்றறிந்த பண்டிதராகவோ விஞ்ஞானியாகவோ தத்துவவாதியாகவோ கவிஞராகவோ அல்லது வேறெதிர்வாகவோ இருப்பவரானால் அவர் தனது கல்வியை பகவானின் உயர்வை நிலைநாட்டுவதற்காக உபயோகிக்க வேண்டும். வாழ்வின் எல்லா படித்தரங்களிலும் பகவானின் சக்தியை ஆய்ந்தறிய முயல வேண்டும். அவரை குற்றம் சொல்லி அவரை போல் ஆகவோ அல்லது சிறிய புத்தியை வைத்துக்கொண்டு அவரது நிலையை ஆக்கிரமிக்கவோ முயலக்கூடாது. ஒருவர் ஒரு நிர்வாகியாகவோ அரசாளும் நிபுணனாகவோ போர் வீரராகவோ அல்லது அரசியல்வாதியாகவோ இருப்பாரானால் அவர் ஆட்சி புரியும் திறமையில் பகவானின் உயர்வை நிலைநாட்ட முயல வேண்டும். ஸ்ரீ அர்ஜுனன் செய்வதை போல் பகவானுக்காக போரிட வேண்டும். ஆரம்பத்தில் மாபெரும் வீரரான ஸ்ரீ அர்ஜுனன் போரிட மறுத்தார். ஆனால் போர் அவசியம்தான் என்பதை பகவானிடமிருந்து அறிந்ததும் ஸ்ரீ அர்ஜுனன் தமது முடிவை மாற்றிக்கொண்டு பகவானுக்காக போர் செய்தார். அதை போலவே ஒருவர் ஒரு வியாபாரியாகவோ தொழிலதிபராகவோ அல்லது விவசாயியாகவோ இருப்பாரானால் அவர் உழைத்து சம்பாதித்து தனது பணத்தை பகவானுக்காக செலவு செய்ய வேண்டும். சேகரிக்கப்பட்ட பணம் பகவானுக்காக செலவு செய்ய வேண்டும். சேகரிக்கப்பட்ட பணம் பகவானுக்கு சொந்தம் என்பதை எப்பொழுதும் நினைவிற்கொள்ள வேண்டும். செல்வம் அதிர்ஷ்ட தெய்வமாக லக்ஷ்மி தேவியாக கருதப்படுகிறது. பகவான் லட்சுமி தேவியின் கணவரான நாராயணர் ஆவார்.
லக்ஷ்மியை பகவான் நாராயணரின் தொண்டில் ஈடுபடுத்தி மகிழ்ச்சி அடைய முயல வேண்டும். இதுதான் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் பகவானை உணர்வதற்குரிய வழியாகும். எல்லா பௌதீக செயல்களிலிருந்தும் விடுபட்டு பகவானின் தெய்வீகமான திருவிளையாடல்களை பற்றி கேட்பதில் ஒருவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் மிகச் சிறந்ததாகும். ஆனால் அத்தகைய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் எவற்றின் மீது ஒருவருக்கு குறிப்பாக கவர்ச்சி ஏற்படுகின்றதோ அவை அனைத்தையும் அவர் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்த முயல வேண்டும். அதுவே அமைதிக்கும் செழுமைக்கும் உரிய வழியாகும். இப்பதத்தில் உள்ள சம்சூசிதம் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். நாரதர் பெற்ற தன்னுணர்வு குழந்தைத்தனமான கற்பனை மட்டுமே என்று ஒரு நொடி பொழுதும் எண்ணிவிடக்கூடாது. அது அத்தகையதல்ல. அவ்வாறுதான் அது நிபுணர்களாலும் அறிஞர்களாலும் உணரப்பட்டது. மேலும் அதுவே சம்சூசிதம் என்னும் சொல்லின் உண்மையான பொருளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, என்னமோ அப்படி கண்ல இருந்து தண்ணி வந்து எழுத்துக்கள் எல்லாம் மறைச்சிடுச்சு மாதாஜி. நோ ப்ராப்ளம். நீங்க பக்தியோட படிக்கிறீங்களே என்னவோ அதனாலதான் இருக்கலாம். ஸோ ஒருவருடைய பக்தி வந்து எப்பொழுதுமே நாம வந்து எவாலுவேஷன் பண்ண முடியாது. ஸோ இங்க இதுல இருந்து கூட தெரியாது. ஸோ நாம பக்தி சேவை வந்து நாம எப்பவுமே ஒவ்வொருத்தருக்குமே வேரி ஆகும். அவர் நிறைய பக்தி செய்கிறார், நமக்கு அவ்வளவு பக்தி இல்லை அப்படிலாம் எப்பொழுதுமே நாம நினைக்க கூடாது. ஸோ நாம செய்யக்கூடிய பக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தூய்மையான பக்தியாக நாம செய்தா போதும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம பகவானுக்கு நாம பக்தி தொண்டு புரியறது. அந்த ஒரு மார்க்கத்துல நாம செல்லும் பொழுது அனைத்துமே வந்து தூய்மையான பக்தியாக கருதப்படுகிறது. சோ இந்த 32வது பதம் என்ன சொல்கின்றது என்றால், ஏதத் சம்சூசிதம். சம்சூசிதம் என்றால் கற்றறிந்தவர்களால் முடிவு செய்யப்பட்டது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானிகளால் சொல்லப்பட்டது. அந்த வேர்ட் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது. ஏன்னா நாரதர் ஒரு ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரிஷி முனிகளுக்கெல்லாம் சேவகம் செய்தவர். அவருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ரெமினன்ஸ் ஆஃப் த பிரசாதத்தை வந்து உண்டு. அதனால பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாவங்கள் எல்லாம் விடுதலை அடைந்து அடுத்த பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவரிஷி என்ற அந்த பட்டத்திற்கும் அவர் வந்தார் இல்லையா. சோ அதாவது அவருடைய உன்னத சேவை, அவர்கள் என்ன சொன்னார்களோ அதையெல்லாம் கேட்கக்கூடிய சிரவணத்தையும் நன்னா செஞ்சார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த பிரசாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா 3மே அவர் நன்னா செஞ்சார். நாம கூட அந்த 3 தான் கரெக்டா செய்யணும். சிரவணம், கேட்டல், அதே மாதிரி பிரசாதத்தை வந்து அதாவது பிரசாதத்தை ஸ்வீகரித்தல், அதுக்கப்புறம் டிவோட்டி அசோசியேஷன். இந்த 3 இருந்தா மட்டுமே நாம வந்து இந்த வாழ்க்கை என்னும் இந்த பௌதீக கடலை வந்து நம்மளால கடக்க முடியும். சோ அதேதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அந்த அளவுக்கு மேன்மையான செயல்களை செய்தார். சோ நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் இருக்கிற வாய்ப்பு என்ன, அட்லீஸ்ட் கேட்கக்கூடிய அந்த திறனை பகவான் கொடுத்திருக்கார். இது அவருடைய கருணை. பாகவதம் படிக்கிறோன்றதுனால அது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. பாகவதத்தை எல்லாராலுமே படிக்கவும் முடியாது. சோ அவர் கருணை இருந்தால் மட்டுமே நம்மளால பாகவதத்தை வாசிக்க முடியும். சோ அந்த அளவுக்கு மேன்மையானது பகவத் தொண்டு என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். சோ இப்ப வந்து நாரதர் மேலும் சொல்கின்றார், பிராமணரான வியாசருக்கு ஒருவரது செயல்களை பரமபுருஷ பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா அர்ப்பணிப்பதுதான் எல்லா தொல்லைகளையும் துன்பங்களிலும் அகற்றுவதற்கான மிக சிறந்த நோய் தீர்க்கும் முறை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லாருமே இந்த பௌதிக உலகம் என்னும் ஒரு நோயில தான் நம்ம வந்து உழன்றிருக்கோம் இல்லையா. இந்த உலகம் என்னும் நோயில நமக்கு குறைபாடுகளோடு, அதாவது என்ன வியாதிகள், பிறப்பு என்பது ஒரு வியாதி, இறப்பு என்பது ஒரு வியாதி, மூப்பு என்பது ஒரு வியாதி, அதுக்கப்புறம் மரணம், அதாவது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மூப்பு, அதுக்கப்புறம் வந்து டிசீஸ், அதாவது நமக்கு நோய்கள் வரும் இல்லையா. அந்த 4 வியாதிகளோட நாம இந்த 6 நிலைகளை கடந்து, அதாவது பிறக்கின்றோம், வளர்கின்றோம், சிறிது காலம் இருக்கின்றோம், நம்மளுடைய பிள்ளைகள், அதுக்கப்புறம் வயோதிகம், அதுக்கப்புறம் மரணம். சோ இந்த 6 நிலைகளை எல்லாம் கடந்துதான் நம்ம வந்து இந்த லோகத்திலிருந்து நம்ம செல்கின்றோம். சோ வியாதி எந்த சமயத்துல வந்து நம்ம செல்வோம் என்று நமக்கு தெரியாது. மூப்பு வந்தா அதுக்கப்புறம் போகக்கூடியது மரணம். சோ இந்த மாதிரி இந்த நிலைகளில் இருந்து நாம் எல்லாம் இதெல்லாமே சங்கடங்கள், துன்பங்கள் தான், நமக்கு எல்லாமே தொல்லைகள் தான். இந்த லோகத்துல வந்து ரொம்பவுமே நம்ம பூரணமான திருப்தியோட இருக்கும்ன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தருக்கு மட்டும் இந்த பூரண திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். யாருக்கென்றால்
பகவத் தொண்டு செய்பவர்களுக்கு மட்டுமே அவர்கள் எந்த விதமான சங்கடமான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ரொம்ப துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அவர்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பரம திருப்தியை கொடுக்கும். ஏனென்றால் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பக்தி சேவைகளுமே வந்து பகவானுக்கு அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். அதனுடைய பலன்களுக்காக அவர்கள் என்றைக்குமே விழைய மாட்டார்கள். நாம் எந்த காரியம் புரிந்தாலும் அதை அனைத்துமே பகவத் கைங்கரியமா நினைச்சுண்டு நாம வந்து செய்யணும். அவ்வாறு செய்யும் பொழுது நாம் அந்த கர்ம பலன்களுக்கு நாம வந்து பந்தப்படுவதே கிடையாது. சோ ஒருவருக்கு இந்த ஞானம் தெரிந்தால் அவர்களுடைய செயல்பாடு எல்லாமே உன்னதத்தில் சென்று முடியும். அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனரும் செய்தார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதல் அத்தியாயத்திலிருந்து பார்க்கின்றோம். பகவத்கீதையில வந்து அவர் மறுக்கின்றார். அதுக்கப்புறம் பகவான் வந்து கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாவற்றையுமே வந்து விளக்குகின்றார். விளக்கிட்டு 18வது சாப்டர்ல கூட வந்து உனக்கு எல்லாமே நான் சொல்லிட்டேன், யூ ஷுட் டேக் த கால், அதாவது நீ எதை செய்ய விரும்புகின்றாயோ அதை செய் அப்படின்னு சொல்லிடுறார். ஆப்ஷன் மீண்டும் வந்து கொடுக்கிறார். யாருக்கு? அர்ஜுனருக்கு. ஆனா அர்ஜுனர் அது அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க கரெக்டான ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க என்ன சொல்கின்றீர்களோ அதை நான் ஏற்றுக்கொண்டு செய்கின்றேன், என்னுடைய மாயை எல்லாம், அதாவது எனக்கு எந்த அந்த மயக்கம் இதெல்லாமே தீர்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டு பகவானுடைய பாதங்களுக்கு சரணாகதி அடைகின்றார். அப்படிப்பட்ட சரணாகதி தான் நாம் எல்லாருமே செய்யணும். சோ ஒவ்வொரு உயிர் வாழியுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலையை அவர் சென்றடைந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு சென்று அவருடைய பகவத் கைங்கரியத்துல அங்கேயும் அவர்கள் ஈடுபடுவார்கள். இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்தினுடைய சம்மரியே. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அற்புதமான வரிகள். பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு குருனுடைய வழி நடத்துதல் வேண்டும். குரு இல்லாத நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய வழி நடத்துதல். 2 பேர்ல ஒருத்தர் நமக்கு வழி நடத்தணும். ரெண்டுமே இருந்தா ரொம்பவுமே சந்தோஷம். ரெண்டுத்துக்குமே நமக்கு பிராப்தம் இருந்தா தட் இஸ் குட், கிரேட் அப்படின்னு தான் நினைக்கணும். சோ அப்படி நம்ம இல்லாத பட்சத்துல நம்ம வந்து அட்லீஸ்ட் பகவானுடைய கருணைக்காக நம்ம வந்து கண்டிப்பாக யாச்சகம் இருக்க வேண்டும் தான். சோ அங்கீகரிக்கப்பட்ட சரியான அதிகாரிகளிலிருந்து பகவானின் தெய்வீக செயல்களை பற்றி அடக்கமாக நம்ம எப்பவுமே ஒரு குரு கிட்ட வந்து தன்னடக்கத்தோடு தான் நம்மளுடைய சப்மிசிவா தான் நம்மளுடைய கேள்விகள் எல்லாமே கேட்க வேண்டும். திறப்பதற்கு முக்திக்கு வழியை திறப்பதற்கு அல்லது வாழ்வின் எல்லா துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு, விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு ஏற்ற வழி என்பதை நாரத முனி பார்த்தீங்கன்னாக்கா தமது சொந்த அனுபவத்திலிருந்து உணர்ந்திருக்கின்றார். அவர் வந்து ஏன்னா அடுத்த ஜென்மம் அவர் வந்து முக்திக்கான அந்த வழியை அவர் கண்டார். குணமடைவதற்கு நாம் எல்லாருமே ஒரு டிசீஸ்ல தான் இருக்கோம். இந்த லோகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வியாதி. என்ன பிறப்பு இறப்பு என்பது வியாதி இங்கே. சோ அந்த மரணம் மற்றும் பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு, மரணம், மூப்பு, அதுக்கப்புறம் வந்து இங்கே ஏற்படக்கூடிய உடல் ரீதியான வியாதிகள், இந்த 4மே வந்து பெரிய வியாதி தான் இந்த லோகத்துல நமக்கு. சோ அதுல இருந்து நம்ம குணம் அடையணும்னாக்கா பௌதிக வாழ்விலிருந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக வழிக்கு வந்து நம்மள நாம வந்து எலிவேட் பண்ணிட்டு போகணும். சோ அந்த இதுக்கு நாம செல்லும் பொழுது மட்டும்தான் இந்த துன்பங்களிலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். இத்துன்பங்களிலிருந்து வெளியேற உலகம் முழுவதும் மிகவும் கடுமையான போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் பகவானின் அனுமதி இல்லாமல் எந்த திட்டமோ அல்லது பரிகாரமோ உண்மையாக விரும்பிய அமைதியையும் சமாதானத்தையும் கொண்டு வராது என்பது மக்கள் அறிவதில்லை. அவருடைய கருணை இருந்தால் மட்டுமே நாம் இந்த துன்பக்கடலை வந்து கடக்க முடியும். அவருடைய கருணையை நாம கண்டிப்பாக பெற வேண்டும். சோ அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பக்தியில நாம வந்து நம்மளை வந்து திளைத்து கொள்ள வேண்டும். சோ பகவானால் அதாவது ஒரு அனுமதிக்கப்படவில்லை என்றால் ஒரு பொருத்தமான படகினால் நதியையோ அல்லது கடலையோ கடப்பது என்பது சரியான முறையாகாது. முடிவான அமைதியை வழங்கக்கூடிய அதிகாரி பகவான் தான் என்பதை நாம் உறுதியாக உணர வேண்டும். நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கருணை புரிபவர் அவர் ஒருத்தர் தான்ன்றதை நாம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆகவே முடிவின் வெற்றிக்கு அல்லது வெற்றிக்கான பாதையில் தடைகளை போக்கிக் கொள்வதற்கு பகவானுடைய கருணையை நாம் முழுவதுமாக நம்பி இருக்க வேண்டும். பகவான் எங்கும் நிறைந்திருப்பவரும் சர்வசக்தி படைத்தவர் என்றும் எல்லாம் அறிந்திருப்பவருமார் அவரே நல்ல தீய முடிவுகளை பார்த்தீங்கன்னாக்கா தீர்மானிக்கும் அதிகாரியாக இருக்கின்றார். நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல நல்லதும் இருக்கும், விளைவுகள் தீயதும் இருக்கும். ஆனா அதனுடைய பலன்களை வந்து நிர்ணயிப்பவர் பகவான் தான். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றோம். அதனுடைய பலன்கள் எல்லாம் நமக்கு பார்த்துட்டுதான் இருக்கும். அது நமக்கு நன்மையா இருக்கலாம், பிறருக்கு தீமையா கூட இருக்கலாம். சோ அல்டிமேட்லி நம்ம யாருக்குமே துன்பத்தை வழங்கக்கூடாது இல்லையா? சோ அவ்வாறு நாம ஒருத்தருக்கு ஒரு சிறு எறும்புக்கு கூட நாம தீங்கு இழைத்தால் அதுவும் நமக்கு பாவமாகத்தான் வந்து சேரும். அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் பாவ செயல்களில் நாம வந்து கண்டிப்பாக ஈடுபட மாட்டோம். சோ மேலும் அவரை வந்து
பாத்தீங்கன்னாக்கா 3 நிலைகள். ஒன்று ஆற்றலின் ரூபமாகவோ அல்லது பரமாத்மா சுரூபமாகவோ அல்லது பகவான் சொரூபமாகவோ யார் நினைத்து கொண்டு அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்கின்றார்களோ அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் பூரண அருளை வந்து வழங்குகிறார். சோ எந்த நிலையிலும், அதாவது இந்த 3 நிலைகள் எந்த நிலை அவர்கள் வந்து லயித்து செய்கின்றார்களோ பாத்தீங்கன்னா பலன்கள் எல்லாம் அவர் கண்டிப்பாக வழங்குகிறார். ஒருவர் கற்றறிந்த பண்டிதராகவோ விஞ்ஞானியாகவோ தத்துவாதியாகவோ கவிஞராகவோ அல்லது எந்த நிலையிலும் நம்ம வந்து ஏற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய கர்மங்கள் எதுவாக இருந்தாலும், நான் ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், நான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட்ல இருக்கலாம், இல்லை நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நிலையிலும் நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு அதாவது பொறுப்புகள்ல இருப்போம் நம்ம எல்லாருமே. ஆனா அந்த பொறுப்புகள்லயுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த நிர்வாகிக்கக்கூடிய அந்த இதுலயும் வந்து இது எல்லாமே பகவத் கைங்கரியம், நாம செய்யக்கூடியது எல்லாமே பகவானுடைய செயல். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட நம்ம இதை செய்யலாம் அப்படின்னும் பொழுது அதற்கான நேர்மையான வழி மார்க்கங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சோ எப்பொழுதுமே பக்தியோட செய்யும் பொழுது பாவ விளைவுகளுக்கு நாம பந்தப்படுவது கிடையாது. இதை நாம் புரிந்து கொண்டாலே கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். கண்டிப்பாக ஒரு மனிதன், ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும். அதே மாதிரி ஒரு வியாபாரி விவசாயம் புரியும் பொழுது பொருள் ஈட்டுகின்றார்கள், பிசினஸ்ல வர்றது. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பொருள் வந்து பகவான் தான் நமக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கிற ஞானம் நமக்கு வேண்டும். சோ நாம சம்பாதிக்கிறோன்ற அந்த இது இருக்கக்கூடாது. எவ்ரிதிங் கம்ஸ் ஃப்ரம் தி லார்ட்ஸ் பிளெஸிங்ஸ். அவருடைய கருணையால் நமக்கு இந்த பொருள் எல்லாம் நாம் ஈட்டுகின்றோம் அப்படிங்கிற ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட பொருள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்துக்காக நாம கண்டிப்பாக செலவிட வேண்டும். ஏன்னா அவர் கொடுக்கிற காசுல இருந்து நம்ம வந்து ஒரு சில பகுதியை வந்து நம்ம வந்து செலவிட வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதுல 100% நாமளே சாப்பிடணும், நாமளே எல்லாத்தையும் செல்வத்தை சேர்க்கணும், நம்மளுடைய 10 தலைமுறைக்கு வேண்டிய சொத்துக்களை எல்லாம் சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. எந்த ஒரு தலைமுறைக்கு கூட நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து நிரந்தரமா என்பது நம்ம கையில கிடையவே கிடையாது. நாம வாங்கின வீடு நம்ம பிள்ளை கடைசி வரைக்கும் வச்சு வாழ்வானான்றது கேரண்டியே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல 10 தலைமுறைக்கு வேண்டிய சொத்துக்கள் நம்ம சேகரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம என்ன செய்யணும், அவர்களுக்கு நல்ல வாழ்க்கைக்கான மார்க்கங்களை நாம காட்டணும், நல்ல வழியில அவங்கள வந்து வழி நடத்தி செல்லணும். இதுதான் நம்மளுடைய கடமை. அவர்களுக்கு ஞானத்தை போதிக்கணும், ஞான மார்க்கத்தில் செல்வதற்கான அந்த டைரக்ஷன் அவங்களுக்கு காட்டணும். இது எல்லாமே வந்து ஒரு பெற்றோருடைய கடமை. அவங்களுக்கு தேவையான கல்வியை வழங்கணும், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய கர்மங்கள் பிரகாரம் அவர்களுடைய சம்பாத்தியம், அதுக்கப்புறம் அதையெல்லாம் அவங்க வந்து வாழக்கூடிய தன்மை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். 10 வீடுகள் வாங்கணும், 15 பங்களா வாங்கணும் அப்படிங்கிற அந்த 10 கார் வாங்கணும்ன்ற அந்த இன்டென்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் நாட் த ரைட் வே. ஸோ அதுல நம்ம சம்பாதிக்கிறக்கூடிய அட்லீஸ்ட் ஆஸ் பர் பிரபுபாதர் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா 10th சாப்டர்ல நேற்று நான் வாசிக்கும் பொழுது இந்த குவாலிட்டிஸ் அதுல பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து தானங்கள் இருக்கு. அதுல 50% நம்ம தானம் பண்ண வேண்டி இருக்குன்றதே வந்து பாத்தீங்கன்னா பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா நம்ம சக்திக்கு நம்மளுடைய அர்னிங் கெப்பாசிட்டிக்கு ஏற்றவாறு நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு மினிமம் 10%ஆவது நம்ம சம்பாதிப்போம். 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறோம்னாக்கா அதுல ஒரு 10,000 வரைக்குமே நம்ம வந்து நல்ல காரியங்களுக்கு ஈடுபடுத்துவதற்கு கண்டிப்பாக நம்ம ஒதுக்கணும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்றத்தை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக இதுல போகிறதுக்கு நமக்கு வழி கிடைக்கும். ஸோ எப்பொழுதுமே தானங்கள் வந்து தகுதியான இடத்துல தகுதியான நபருக்கு எவ்வாறு தானம் வழங்க வேண்டும், சத்துவகுணத்தில இருந்து வழங்க வேண்டும். ஸோ ரஜோகுணத்திலே தாமசிக் நேச்சரோ இருந்துட்டு நம்ம தானங்கள் செஞ்சா அதனுடைய பலன் எது இந்த லோகத்திலே நமக்கு அது உபயோகப்படாது. அதாவது எக்ஸ்பெக்டேஷனோட, புண்ணியங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனோட தானங்கள் செய்யக்கூடாது. இதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். பதம் 33. ஸோ மணிமேகலை மாதாஜி நீங்க வாசிங்க. ஆமயோ யஸ்ய பூதானாம் ஜாயதே ஏன சுவ்ரதஹ தத் ஏவ ஹி ஆமயம் த்ரவ்யம் நா புனாதி சிகித்சிதம். எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆமயோ யஸ்ய பூதானாம் ஜாயதே ஏன சுவ்ரதஹ தத் ஏவ ஹி ஆமயம் த்ரவ்யம் ந புனாதி சிகித்சிதம். ஆமய நோய்களையும் எத்தகைய பூதானாம் ஜீவராசியின் ஜாயத்தை சாத்தியம் ஆகின்றது, ஏன செயலால் சுவ்ரத நல்ல ஆத்மாவே, தத் எந்த, ஏவ அதே, ஹி நிச்சயமாக, ஆமயம் நோயை, திரவியம் பொருள், ந இல்லையா, புனாதி குணப்படுத்துவது, சிதிக்சிதம் சிகிச்சை செய்யப்படும். மொழிபெயர்ப்பு.
லெஃப்ட் மொழிபெயர்ப்பு லெஃப்ட்ல நல்லாத்மாவை மருத்துவ சிகிச்சைக்கேற்ப அளிக்கப்பட்ட ஒரு பொருள் அதே பொருளால் விளைவிக்கப்பட்ட ஒரு நோய்க்கு மருந்தாக இருப்பதில்லையா? பொருளுரை: திறமையுள்ள மருத்துவர் மருந்தை போல செயற்படும் உணவினாலேயே அவரது நோயை குணப்படுத்துகிறார், நோயாளியை குணப்படுத்துகிறார். உதாரணமாக, பால் பதார்த்தங்கள் சில சமயங்களில் வயிற்றுக் கோளாறுகளை ஏற்படுத்துகின்றன. ஆனால் அதே பால் தயிராக மாற்றப்பட்டு வேறொரு பொருளுடன் கலந்து கொடுக்கும் போது அத்தகைய கோளாறுகளை குணப்படுத்தி விடுகிறது. அதை போலவே பௌதீக வாழ்வின் மூவகை துன்பங்களை பௌதீக செயல்களினால் மட்டுமே போக்கிவிட முடியாது. நெருப்பினுள் வைக்கப்படும் இரும்பு பழுக்க காய்ச்சப்படும் போது அது நெருப்பை போலவே செயற்பட ஆரம்பிக்கிறது. அதை போலத்தான் அத்தகைய பௌதிக செயல்களையும் கூட ஆன்மீகமாக மாற்ற வேண்டும். அதை போலவே ஒரு பொருள் பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட உடனேயே அதன் பௌதிக தன்மை உடனடியாக மாறிவிடுகின்றது. இதுதான் ஆன்மீக வெற்றிக்குரிய ரகசியமாகும். ஜட இயற்கையை அடக்கியாளவோ அல்லது ஜட பொருட்களை விலக்கிடவோ நாம் முயலக்கூடாது. ஒரு பொருள் கெட்டதாக இருப்பினும் அதை பரமபுருஷரின் சேவையில் ஈடுபடுத்துவதே அதனை நன்கு பயன்படுத்திக் கொள்வதற்குரிய மிகச் சிறந்த வழியாகும். அனைத்தும் பரமபுருஷரிடமிருந்து தோன்றியவையே. மேலும் அவரது கற்பனைக்கு எட்டாத சக்தியால் ஆன்மீகத்தை ஜடமாகவும் ஜடத்தை ஆன்மீகமாகவும் அவரால் மாற்றிவிட முடியும். ஆகவே ஜடம் என்று சொல்லப்படும் ஒரு பொருள் பகவானின் சக்தி வாய்ந்த விருப்பத்தினால் உடனே ஒரு ஆன்மீக சக்தியாக மாற்றப்பட்டு விடுகிறது. ஜடம் என்று அழைக்கப்படும் அப்பொருளை ஆத்ம சேவையில் ஈடுபடுத்துவதுதான் அத்தகைய மாற்றத்திற்கு தேவையான சூழ்நிலையாகும். நமது பௌதீக நோய்களை குணப்படுத்திக் கொள்வதற்கும் துன்பமோ துயரமோ அல்லது பயமோ இல்லாததான ஆன்மீக படித்தரத்திற்கு நம்மை உயர்த்தி கொள்வதற்கு அதுதான் சிறந்த வழியாகும். இவ்வாறு அனைத்தையும் பகவத் தொண்டில் ஈடுபடுத்திவிடும் போது பரபிரம்மத்தை தவிர வேற எதுவுமே இல்லை என்பதை நம்மால் உணர முடியும். இவ்வாறாக அனைத்தும் பிரம்மமே என்னும் வேத மந்திரத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ இந்த மூன்றாவது ஸ்லோகம் என்ன சொல்ல வர்றதுன்றத பார்க்கலாம். ஆமயோ யஷ்ய பூதானாம் ஜாயதே ஏன சௌவத்ரஹ தத் ஏவஹி ஆமயம் திரவ்யம் ந புனாதி சிகிச்சிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, இந்த பௌதிக வாழ்க்கை என்னும் இந்த நோய்க்கு குணப்படுத்தக்கூடிய மருந்து என்னன்னாக்கா, பகவானின் பக்தி தொண்டில் நாம நம்மளை நாம ஈடுபடுத்திக் கொள்வது. நாம இந்த பௌதிக உலகத்துல பிறந்த பிறகு பௌதிக செயல்கள்ல கண்டிப்பாக நம்ம ஈடுபட்டுதான் ஆக வேண்டும். அதை நாம தவிர்க்க முடியாது. ஆனா அதை பக்தி தொண்டுக்காக செய்கின்றோம் என்று நாம மடைமாற்றி கொண்டு நம்மளுடைய பக்தி சேவையாக நம்ம மனதில் ஏற்றுக்கொண்டு நாம் செய்யும் பொழுது அதற்கான கர்ம பந்தங்களிலிருந்து நாம விடுதலை அடைகின்றோம். இந்த ஒரு கான்செப்ட் நாம புரிஞ்சுட்டாலே இந்த ஸ்லோகத்தோடைய என்ன சொல்ல வருகிறார் நாரதர் அப்படிங்கிறது நம்ம அற்புதமாக புரிந்து கொள்ளலாம். சோ திறமையுள்ள மருத்துவர் பாத்தீங்கன்னாக்கா மருந்தை போல செயற்படும் உணவினாலேயே அவரது நோயாளியை குணப்படுத்துகின்றார். ஆக்சுவலி இல்லையா, ஒரு நோயாளியாக இருப்பவர் இந்த பிரபஞ்சத்துல பிறந்திருக்கக்கூடிய நாம் எல்லாருமே நோயாளிகள் தான். நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையில சம்பந்தப்பட்ட செயல்கள் அனைத்துமே 3 விதமான துயரங்கள் நமக்கு உண்டு. ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஆத்மாவுக்கும் உடலுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய அந்த என்ன ப்ராப்ளம்ஸா இருந்தாலுமே என்னென்ன பரிணாமங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் இல்லையா. சோ ஒரு ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா இன்னும் எதுவுமே செய்யறதில்ல, அது சுத்தமான ஒன்று. ஆனா இந்த உடலோட இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்ம உடலும் இந்த ஸ்தூல உடலும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த புலன்கள், மனது, அறிவு இது எல்லாம் உபயோகப்படுத்தி கர்மங்களை எல்லாம் செய்கின்றோம். நம்ம அதுல நற்கர்மமும் உண்டு, துர்க்கர்மமும் உண்டு. சோ அப்படிப்பட்ட செயல்களிலிருந்து ஆத்மா விலகிதான் நிற்கின்றது. ஆனா அதனுடைய பலன்கள் எல்லாம் ஆத்மாவோடு தான் செல்கின்றது. சோ அந்த கிளியரன்ஸ் பாத்தீங்கன்னா, இந்த இடையில ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம். இந்த பிரபஞ்சத்துல நமக்கும் இந்த நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அதாவது உயிர்வாழிகளோட நம்மளுடைய இன்ட்ராக்ஷன், அதனால் ஏற்படக்கூடிய கர்ம விளைவுகள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆதி தெய்வீகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா விராட் ரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் ரூபத்துல இருக்கக்கூடிய எல்லா தேவர்களாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே ஏற்பட, ஏன்னா அவங்க எல்லாருமே அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் இல்லையா. அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட்ல பாத்தீங்கன்னாக்கா
ஒரு சில காலகட்டங்கள்ல நாம வந்து அதிகமான துயரங்கள் வந்து ஏற்படுகின்றது. அத்தகைய செயல்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கும் அது இம்பாக்ட் இல்லையா? இப்ப கொரோனா வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனை 3வது ரவுண்ட் போயின்னு இருக்கு. இதுல வந்து 2 முறை கொரோனா வந்தவங்களும் உண்டு. சோ அந்த மாதிரியான இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆதி தெய்வீகத்தில் பாத்தீங்கன்னாக்கா நாம எங்கேயோ நேச்சருக்கு அகைன்ஸ்ட் போயிருக்கோம். நம்ம வந்து அதேதான் நம்மளுடைய விளைவுகளை வந்து நாம வந்து சந்தித்து கொண்டு இருக்கின்றோம். இது எல்லாமே வந்து அந்தந்த தேவர்களுடைய அனுகிரகத்தினாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகதுக்கங்கள் எல்லாமே ஏற்படுத்தப்படுகின்றன. சோ அது ஆதி தெய்வீகம் என்பதும் நமக்கு தெரியும். சோ இந்த 3 வகையான துன்பங்களிலிருந்து நாம கண்டிப்பாக வெளியேறணும். அதற்கு வந்து பகவானுடைய கருணை ரொம்ப முக்கியம். ஆனா அதை நம்ம எப்படி செய்கின்றோம் என்பதுதான் நிஷ்காம கர்மயோகத்திலோ அல்லது ஞானம் கலந்த பக்தியிலோ இதெல்லாம் செய்யும் பொழுதுதான் அந்த பந்தத்திலிருந்து நம்ம விடுதலை அடைகின்றோம். சோ அத்தகைய பௌதிக செயல் கூட ஆன்மீகமாக மாற்ற வேண்டும். நம்ம பௌதிக செயல்கள் வந்து செய்தாலுமே அவை அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மடைமாற்றி ஆன்மீக செயலாக நாம மாற்ற வேண்டும். எப்படி என்றால் அதாவது பாத்தீங்கன்னா இதுதான் ஆன்மீக வெற்றிக்குரிய ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜட இயற்கையை அடக்கி ஆளவோ அல்ல ஜட பொருட்களை விலக்கிவிடவோ நாம முயலவே முடியாது. இங்க நம்ம ஆட்சி புரியணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு வீட்டிலுமே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு தான் கிரேட் அப்படிங்கிறது, நான் சொல்ற வார்த்தை தான் இந்த வீட்டுல எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஆதிக்கம் புரியணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதாவது ஈகோ, நமக்கு ஈகோ என்பது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுடைய பிறவியிலே வந்திருக்கக்கூடிய ஜட சக்தியால் ஆன ஒரு குணம் தான். அந்த ஈகோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வீட்டிலையும் செய்யலாம், நாட்டிலையும் செய்வோம். சோ ஒருவர் செய்யக்கூடிய டிசிஷன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபேமிலிக்கோ இல்ல அந்த நாட்டுக்கோ வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். அது ஜட இயற்கை பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த நம்மளுடைய கடமைகள் வந்து நம்ம கண்டிப்பாக இங்கே துறக்கவே முடியாது. அதுதான் இங்க சொல்லியிருக்கிறது. அடக்கியாளவும் முடியாது, அதுக்கப்புறம் அதுல இருந்து விலகி இருக்கலாம்னா கூட விலகி இருக்க முடியாது. நாம கண்டிப்பாக செயல்பட்டுதான் ஆக வேண்டும். ஒரு பொருள் கெட்டதாக இருப்பினும் அதை பரமபுருஷனின் சேவையில் ஈடுபடுத்துவதே அதை நன்கு பயன்படுத்தி கொள்வதற்குரிய மிக சிறந்த வழியாகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நாம எல்லாருமே மொபைல் போன் வச்சிருக்கோம் இல்லையா? அந்த மொபைல் போன்ல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப குழந்தைகள் கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த போன் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னாக்கா நோண்டிண்டே கேம் விளையாடுறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பௌதீக செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கும். ஆனா அதே மொபைல் போன் இந்த மாதிரி ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்ட, அதாவது பாத்தீங்கன்னா சிரவணத்திற்காகவோ இல்லை ஏதோ ஒரு அசைன்மெண்ட் எழுதுறதுக்காகவோ நாம் உபயோகப்படுத்துகின்றோம் என்றால் அதனுடைய பர்பஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா சால்வ் ஆகிறது. அது நம்ம வந்து பக்தி கைங்கரியத்துல அந்த ஜட பொருளை நாம வந்து உபயோகப்படுத்துகின்றோம். ஜடத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சேத்தனமாகவும் சேத்தனத்தை ஜடமாகவும் மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி பகவானுக்கு ஒருத்தருக்கு தான் உண்டு. நாம் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஞானம் இல்லை என்றால் ஜடத்திற்கு சமமானவர்கள் தான். சோ நம்ம ஆன்ம ரூபத்துல இங்க இருந்தா கூட நித்திய பத்தர்கள், அறியாமையில் உழன்று கொண்டிருப்பவர்கள். ஆனா எப்பொழுது நாம இந்த ஞானத்தை புரிந்து கொள்கின்றோமோ அப்பொழுது இந்த உடலையும் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவத் கைங்கரியத்தில் ஈடுபடுத்தும் பொழுது அது வந்து உன்னத நிலை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பிசிக்கல் பாடி பாத்தீங்கன்னாக்கா ஒரு கோயில்ல போயிட்டு நம்ம வந்து சேவை செய்கிறோம் என்றால் இந்த ஜடத்தை உபயோகப்படுத்தி நாம வந்து பக்தி தொண்டு செய்கின்றோம். இது வந்து பிராக்டிக்கலா நம்ம எக்ஸாம்பிள்ஸா நம்ம எடுத்துக்கலாம். சோ நம்ம வந்து அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் கண்டிப்பாக நமக்கு தெரியணும். சோ எங்க வந்து நம்ம ஜடத்தை வந்து ஸ்பிரிட்டா யூஸ் படுத்துகின்றோம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக வழியில உபயோகப்படுத்துகின்றோம், எங்கே ஆன்மாவை கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆன்ம நிலை என்றே இல்லாமல் வெறுமனே பௌதிக செயல்களில் இந்த உடலை உபயோகப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நமக்கு புரிகின்றது. சோ எட்டாத, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பயன்படுத்திக் கொள்ளும் மிகச் சிறந்த வழியாகும். அனைத்தும் பரமபுருஷரிடம் தோன்றியவையே. மேலும் அவரது கற்பனை கெட்டாத சக்தியால் ஆன்மீகத்தை ஜடமாகவும் ஜடத்தை ஆன்மீகமாகவும் அவரால் மாற்ற முடியும். யாரால? பகவானால் மட்டுமே. ஆகவே ஜடம் என்று சொல்லப்படும் ஒரு பொருள் பகவானின் சக்தி வாய்ந்த விருப்பத்தினால் உடனே ஒரு ஆன்மீக சக்தியாக மாற்றம் அடைகின்றது. அதே மாதிரி ஜடம் என்று அழைக்கப்படும் அப்பொருளை ஆத்ம சேவையில் ஈடுபடுத்துவதுதான் அத்தகைய மாற்றத்திற்கு தேவையான சூழ்நிலையாகும். இதுதான் நான் இப்ப உங்களுக்கு சொன்ன எக்ஸாம்பிள். சோ நம்மளுடைய உடல், இந்த ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல் ரெண்டுமே என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பகவத் கைங்கரியத்துல ஈடுபடுத்தி கொள்ளணும். சோ அதாவது இந்த ஜடமான இந்த உடலையும் வந்து நாம வந்து பகவத் கைங்கரியத்துல ஈடுபடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த கட்டுண்ட ஆன்ம பிடியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். சோ இவ்வாறாக பௌதிக செயல்களை நம்ம தவிர்க்க முடியாது. பௌதிக செயல்களில் ஈடுபட்டாலும் அது பக்தி செயலுக்காக நம்ம அப்படிப்பட்ட மாற்றத்தை நாம வந்து செயல்பட வேண்டும். சோ இங்க வந்து நமது பௌதிக நோய்களை குணப்படுத்தி கொள்வதற்கும் துன்பமோ துயரமோ அல்லது பயமோ இல்லாத ஆன்மீக படித்தரத்திற்கு, அதாவது ஸ்டேர்கேஸ், ஒவ்வொரு படியாக மேலே ஏறி
கீழே இருக்கக்கூடிய கீழ்நிலையெல்லாம் தாண்டிதான் மேல்நிலைக்கு போக முடியும் இல்லையா? சோ அந்த நிலைக்கு நாம வந்து உயர்த்து கொண்டு அதுதான் சிறந்த வழின்னு சொல்லியிருக்காரு. இவ்வாறு அனைத்தையும் பகவத் தொண்டில் ஈடுபடுத்தி விடும் பொழுது பரபிரம்மத்தை வரை இங்கு வேறு எதுவுமே இல்லை. அதாவது நம்ம ஜட தொழில் ஜட செயல்கள் இருந்தாலும் அவை அனைத்தையுமே பகவானுடைய கைங்கரியத்துக்காக நம்மள வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது எவ்ரிதிங் இஸ் பரபிரம்மம் அப்படின்னு நாம வந்து அது இங்க பிரம்மத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது, பகவானை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்திற்கு நாம வந்து செல்கின்றோம். அனைத்தையுமே அவருடைய அந்த பகவானுடைய இதுவாகவே நாம வந்து பார்க்கக்கூடிய அந்த மனசு வந்து விடுகின்றது. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்னிலையை வழங்கக்கூடிய ஒரு மார்க்கமாக அமைகின்றது. எஸ், நெக்ஸ்ட் வந்து ஜெயமகாலட்சுமி மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். சோ ஏவம் நுரணாம் கிரியாயோகா சர்வே சம்ஸ்ருதி ஹேதவாஹ தவேவாத்மா விநாசாய கல்பந்தே கல்பிதா பரே. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏவம் நிருணாம் கிரியா யோகா சர்வே சம்ஸ்ருதி ஹேதவஹ தவ ஏவாத்ம விநாசாய கல்பந்தே கல்பிதா பரே. ஏவம் இவ்வாறாக நிருணாம் மனிதனின் கிரியா யோகா எல்லா செயல்களும் சர்வே அனைத்தும் சம்ஸ்ருதி ஜடவாழ்வு ஹேதவக செய்கின்றது தே அந்த ஏவ நிச்சயமாக ஆத்ம செயலெனும் மரத்தை விநாசாய கொன்று கல்பந்தே தகுதி பெறுகின்றது கல்பிதாக அர்ப்பணிக்கப்பட்ட பரே உன்னதமானவரிடம். மொழிபெயர்ப்பு. இவ்வாறாக ஒரு மனிதனின் எல்லா செயல்களும் பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்படும் போது நிரந்தரமான பந்தத்தை விளைவித்த அதே செயல்களே செயல் என்னும் மரத்தை அழித்து விடக்கூடியவையாக மாறுகின்றன. பொருளுரை. ஜீவராசியை முடிவில்லாத பந்தத்தில் ஆழ்த்தி கொண்டிருப்பதான பலன் கருதிய செயல் கீதையில் ஓர் ஆலமரத்துடன் ஒப்பிடப்படுகிறது. செயலின் பலனை அனுபவிக்க வேண்டும் என்ற மனோபாவம் உள்ளவரை ஒருவரது செயலின் தன்மைக்கேற்ப ஆத்மா ஓர் உடலில் அல்லது ஓரிடத்தில் இருந்து மற்றொன்றிற்கு மாறிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்ற மனோபாவத்தை பகவானின் நோக்கத்திற்காக தொண்டு புரியும் விருப்பமாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்படி செய்வதால் ஒருவரது செயல் கர்மயோகமாக மாறிவிடுகிறது. அதாவது ஒருவர் தனது இயற்கையான மனோபாவத்திற்கேற்ப செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே அது அவரது ஆன்மீக பூரணத்துவத்தை அடையக்கூடிய வழியாக மாறிவிடுகிறது. இங்கு ஆத்மா என்னும் சொல் பலன் கருதும் செயல்களின் எல்லா பிரிவுகளையும் குறிப்பிடுவதாக உள்ளது. முடிவு என்னவெனில் பலன் கருதும் செயல்கள் மற்றும் பிற செயல்கள் ஆகியவற்றின் எல்லா பலன்களையும் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். இது தொடர்ந்த கர்ம வினையின் உற்பத்தியை நிறுத்திவிடுவதுடன் படிப்படியாக உன்னதமான பக்தி தொண்டாகவும் உருவெடுக்கின்றது. இந்நிலை செயலென்னும் ஆலமரத்தின் லெஃப்ட்ல பாருங்க மாதாஜி. செயலின் ஆரம்பத்தில் வேரை முழுமையாக துண்டித்துவிடும் என்பதோடு மட்டுமல்லாமல் செயலாற்றுபவரை பகவானின் தாமரை பாதங்களில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அதாவது முதலில் ஒருவர் வேதாந்தத்தை கற்றறிந்தவர்களும் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களுமான பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் தூய பக்தர்களின் தொடர்பை நாட வேண்டும். அத்தொடர்பில் உள்ள ஆரம்ப சாதர்கள் உடலாலும் மனதாலும் முழுமையாக பக்தி தொண்டை செய்ய வேண்டும். இந்த சேவை செய்யும் மனப்பான்மை பகவாத்மாக்களை திருப்திப்படுத்தி அவர்களை முழு மனதோடு ஆசீர்வதிக்கும்படி செய்ய தூண்டுகிறது. இத்தகைய ஆசீர்வாதம் தூய பக்தர்களின் எல்லா தெய்வீக குணங்களையும் ஆரம்ப பக்தனுக்குள் புகுத்துகின்றது. இது படிப்படியாக பகவானின் உன்னத லீலைகளை கேட்பதிலுள்ள உறுதியான பற்றாக வளர்ச்சி அடைகிறது. இவ்வாறு கேட்பதானது ஸ்தூல மற்றும் சூஷ்ம உடல்களின் உண்மையான நிலையையும் இவற்றிற்கும் அப்பாலுள்ள தூய ஆத்மாவை பற்றிய அறிவு மற்றும் முழு முதற் கடவுளாகிய பரமாத்மாவோட அவனது நித்திய உறவு ஆகியவற்றை பற்றிய உண்மையான நிலைகளையும் அவன் அறிந்து கொள்ளுமாறு செய்கிறது. நித்தியமான உறவு நிச்சயப்படுத்தப்பட்ட பின் பகவானின் தூய பக்தி தொண்டு படிப்படியாக வளர ஆரம்பித்தது. அருவ பிரம்மம் மற்றும் இதயவாசியான பரமாத்மா ஆகிய நிலைகளுக்கு அப்பால் சென்று பரமபுருஷ பகவானின் பரிபூரணமான அறிவாக அது மலர்கின்றது. பகவத்கீதையில் கூறப்படுவது போல் இத்தகைய புருஷோத்தம யோகத்தினால் ஒருவன் இப்பிறையிலேயே பரிபூரணமானவக மாற்றப்பட்டு பகவானின் எல்லா நற்குணங்களையும் பெருமளவில் வெளிப்படுத்துகிறான். இதுவே தூய பக்தர்களின் தொடர்பினால் ஏற்படும் படிப்படியான முன்னேற்றம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது இது பக்தியிலிருந்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து
ஒருத்தர் வந்து சாதாரண பக்தி சேவையில வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டு பக்தர்களோட அசோசியேஷன்ல இருக்கக்கூடியவர்கள் தாங்களுடைய கடமைகள் எல்லாமே ஒரு கடமையாக ஏற்றுக்கொண்டு, அதாவது கர்மயோகமாக, நிஷ்காம கர்மயோகமாக செயல்படும் தினம். அவ்வாறு நிஷ்காம கர்மயோகத்துல செயல்படக்கூடியவர்கள் ஞானத்தை விருதி செய்யக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு செல்கின்றார்கள். அதாவது பக்தி மிஸ்ர கர்மத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மிஸ்ர ஞானத்திற்கு வந்து அவர்கள் வந்து எலிவேட் ஆறாங்க. இது இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் இப்ப நாம தெரிந்து கொள்ள வேண்டியது. சோ நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவராசி வெயிட் 34 தானே நம்ம பண்றது. நிரந்தரமான எஸ். சோ ஏவம் நிருணாம் கிரியா யோக சர்வே சம்ருதி ஹேதவஹ தவா ஏவாத்மா விநாசய கல்பந்தே கல்பிதா பரஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறாக ஒரு மனிதனின் எல்லா செயல்களும், அதாவது எல்லா கர்மங்களுமே பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்படும் பொழுது, நம்ம அதாவது நிஷ்காம கர்மயோகத்துல செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நிரந்தரமான பந்தத்தை விளைவித்த அதே செயல்களே செயல் என்னும் மரத்தை அழித்து விடக்கூடியவையாக மாறிவிடுகின்றன. அதாவது ஒருத்தர் வந்து நிஷ்காம கர்மயோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்தார்கள் என்றால் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்ம பந்தனத்திலிருந்தே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது they will be out of that actually. கர்ம பந்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கின்றது. சோ எப்படி கர்ம பந்தனத்தை வந்து நம்ம வந்து புருஷோத்தம யோகத்துல படிச்சிருக்கோம். நம்ம 15th சாப்டர்ல ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய வேர்கள், கிளைகள், மரத்தினுடைய மெயின் பிரான்ச், அதாவது இலைகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சிருக்கோம். நம்ம வந்து சோ அந்த மரத்தை வந்து நாம வந்து பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் தான் வெட்டி சாய்க்கணும்ன்றதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ பற்றற்று, பலன்கள் மேல் பற்றற்று அனைத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய அத்தகைய செயல்பாடுகள் பாத்தீங்கன்னாக்கா அந்த மரத்தை வந்து அழிக்கக்கூடியவையாக மாறிவிடுகின்றன. அதே செயல்கள் நாம வந்து பௌதிக செயல்கள் ஈடுபட்டு தான் இருப்போம். ஆனா அதனுடைய கர்மங்களுக்கு நாம பந்தப்பட்டு விடக்கூடாது. அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மெயின் மீனிங். அதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த நிஷ்காம கர்மயோகத்திலிருந்து பக்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை விருதி செஞ்சுக்கிறது, இதெல்லாமே வந்து அடுத்து வர ஸ்லோகங்கள்ல பார்க்க போகின்றோம் நாம். சோ ஜீவராசியை முடிவில்லாத பந்தத்திலிருந்து ஆழ்த்தி கொண்டிருப்பதுதான் பலன் கருதிய செயல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், நாம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள். இப்ப நான் ஒரு பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டு எஸ் நான் இன்னைக்கு இவ்வளவு போட்டிருக்கேன், எனக்கு இவ்வளவு வரணும் அப்படின்ட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி போட்டு நம்ம வந்து வேலை செய்யறோம் இல்லையா. அதுவும் என்னுடைய சுயபுலன் திருப்திக்காக செய்யறது. எஸ் நம்ம ஸ்ட்ராட்டஜி போடணும், we have to work hard. அது எல்லாமே பக்தியோட செஞ்சு பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். தட் இஸ் த டிஃபரன்ஸ் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. எஸ் ஸ்ட்ராட்டஜி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். பிசினஸ்ல ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம்தான். ஆனா அந்த ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது நம்மளுடைய சுயபுலனுக்காக நினைத்து கொண்டு செய்யக்கூடாது. எல்லாமே பகவத் கைங்கரியம் நினைச்சுண்டு செய்யும் பொழுது அங்கே பாத்தீங்கன்னாக்க வரக்கூடிய லாபங்களும் சரி எதுவா இருந்தாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் ஆகி விடுகின்றது. நாம் அதை வந்து பாத்தீங்கன்னாக்க நமக்கு அந்த கர்ம பந்தனத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வது கிடையாது. 1 ரூபாய் லாபம் வந்தாலும் சரி, 10 கோடி லாபம் வந்தாலும் சரி, எல்லாமே அவருடைய கருணை, அவ்வளவுதான். அந்த நிலையில நாம எடுத்துட்டு போனோம்னாக்கா எந்தவித கர்ம பந்தனத்திற்கும் நாம வந்து ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. ஆனா அந்த ஞானத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ பற்றின்மை என்னும் செயலால பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நாம வந்து செயல்பட வேண்டும். ஒரு மால மரத்தினுடன் ஒப்பிடப்படுகின்றது. செயலின் பலனை அனுபவிக்க வேண்டும் என்ற மனோபாவம் உள்ள வரை இந்த லைனை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். மனோபாவம், எந்த செயல் செய்தாலும் அதனுடைய பலன்கள் எல்லாம் புண்ணிய பலன்களா நமக்கு வந்துடணும்னு நினைக்கிறோம் இல்லையா. அந்த மனோபாவம் இருக்கிற வரைக்குமே ஒருவரது செயலின் தன்மைக்கேற்ப ஆத்மா ஓருடலில் அல்லது ஓரிடத்தில் இருந்து மற்றொன்றுக்கு மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே மனித உடல் தான் நமக்கு கிடைக்கும்ன்றது கேரண்டி கிடையவே கிடையாது. சோ நமக்கு ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு மாறிண்டே இருக்கும். இன்பம் அனுபவிக்க வேண்டும், ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சுகத்தை அனுபவிக்கணும்ன்ற அந்த பற்றுதல் நமக்கு இருப்பதால் பகவானின் நோக்கத்திற்காக தொண்டு புரியும் விருப்பமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனா நாம அதையே வந்து பாத்தீங்கன்னா மடைமாற்றி பகவானுடைய தொண்டிற்காக நாம எடுத்து செல்ல முடியும். சோ அவ்வாறாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி செய்வதால் ஒருவர் செயல் கர்ம யோகமாக மாறிவிடுகின்றது. அதாவது காரியம் வந்து
கர்மயோகமாக மாறிவிடுகின்றது. நாம் அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா காரியமாக தான் ஆற்ற வேண்டும். சோ அதாவது ஒரு காரியத்தை செய்கின்றோம் என்றால் அது நம்மளுடைய கர்மமாக நாம் எடுத்துக்கொண்டு செய்யும் பொழுது, பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுல நாம உன்னத நிலையை அடைகின்றோம். ஒருவர் தனது இயற்கையான மனோபாவத்திற்கேற்ப செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே அது அவரது ஆன்மீக பூர்ணத்துவை அடையக்கூடிய வழியாக மாறிவிடுகின்றது. எப்பொழுது என்றால் அவன் ஆத்ம சுத்தியை அடையும் பொழுது. இவை அனைத்தும் பகவானுடைய கைங்கரியங்கள், நாம செயல்பட்டு தான் ஆக வேண்டும். இது அனைத்து பலன்களும் அவர் பாதங்களில் சமர்ப்பணம் என்று நம்ம மனதை நாம வந்து எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த ஆத்மா உன்னத நிலையை அடைகின்றது, ஆத்ம சுத்தியை அடைகின்றது. அதை விடுத்து இந்த பலன்கள் மேல் நம்ம பற்றுக்கொண்டு நாம செய்வோம் என்றால் அவை அனைத்துமே நமக்கு கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. சோ இங்க ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செயல்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. நாம செயல்படக்கூடிய விதத்துல வந்து ஆத்மாவுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. ஏன்னா அதுதான் நம்மளுடைய லைஃபே டிசைட் பண்ணுது. இன்னொரு ஜென்மம் நமக்கு இருக்கா இல்லையா என்பதை டிசைடிங் ஃபேக்டரே நாம செய்யக்கூடிய கர்மங்கள் தான். சோ அதனால ஆத்மாவை வந்து இந்த ரெஃபரன்ஸ்ல இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. பலன் கருதும் செயல்கள் மற்றும் பிற செயல்கள் ஆகியவற்றின் எல்லா பலன்களையும் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். இது தொடர்ந்த கர்ம வினையின் உற்பத்தியை நிறுத்தி விடுகின்றது. கர்ம பந்தனத்தை அங்கே கட் பண்ணுது. படிப்படியாக உன்னதமான பக்தி துண்டாகவும் உருவெடுக்கின்றது. நம் பக்தியோட செய்யும் பொழுது பக்தியும் நமக்கு வந்து அந்த நிலையில வந்து நம்ம கடமையும் செய்கின்றோம், பக்தியும் செய்கின்றோம். இந்நிலையில் செயல் என்னும் ஆலமரத்தின் வேரை முழுமையாக துண்டித்து விட முடியும் என்பதோடு மட்டுமில்லாமல் செயலாற்றுபவரையும் பகவானின் தாமரை பாதங்களில் கொண்டு போய் சேர்த்துவிடும். சோ இந்த 2-3 வரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அற்புதமான வரி. சோ இதை புரிஞ்சின்றாலே நம்ம வந்து நித்திய உறவை வந்து பகவானோட நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். அந்த யோகத்தை நாம வந்து பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து நாம் ஏற்படுத்தி கொள்ளலாம். சோ அருவ பிரம்மம் மற்றும் தொண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அருவ பிரம்மம் மற்றும் இதயவாசியான பரமாத்மா ஆகிய நிலைகளுக்கு அப்பால் சென்று பரமபுருஷ பகவானின் பரிபூர்ணமான அறிவால் அது மலர்கின்றது. பகவத்கீதையில நம்ம அதுதான் படிக்கிறோம், புருஷோத்தம யோகத்துல இல்லையா. சோ ஒருவர் இப்பிறவிலேயே பரிபூர்ணமாக மாற்றப்பட்டு, ஆனா இந்த மாதிரி ஒரு ஞானத்தை பெற்ற பிறகு அவருடைய செயல்கள் எல்லாமே உன்னத தன்மையை அடைகின்றது. அவ்வாறு உன்னத தன்மையை அடையக்கூடிய அவர்களுடைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ஆத்ம சுத்தியை வழங்குகின்றது. இந்த லோகத்தில் இருக்கும் பொழுதே விடுதலை அடைகின்றார்கள். பகவானுக்கு கைங்கரியம் புரிந்து மேலும் சென்று அங்கேயும் வந்து அதே கைங்கரியத்தை தொடரக்கூடிய வாய்ப்பையும் பகவான் கொடுக்கின்றார். இதுதான் நாம இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சாராம்சம் ஆக்சுவலி. சோ இந்த சூக்ஷ்ம உடல், இந்த ஸ்தூல உடலை நாம வந்து பக்தி கைங்கரியத்துல ஈடுபடணும். இந்த ஜடத்தை வந்து நாம வந்து சேதனமாக மாற்றணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் வந்து பதம் 35. சோ பிரியா பாலாஜி மாதாஜி, இது லாஸ்ட் பதம் இன்னைக்கு. சோ வாசிங்க. यत् अत्र क्रियते कर्म भगवत् परिदोषणं ज्ञानं यत् अदीनां भक्ति योगास्मिन् योगा समन्वितम्. यस वासिंग माता. हरे कृष्णा माताजी. यस. यत् अत्र क्रियते कर्म भगवति परिदोषणं ज्ञानं यत् अदीनं हि भक्ति योग समन्वितम्. यत् எதுவாகினும் அத்ர இவ்வாழ்வில் அல்லது உலகில் கிரியத்தே செய்யப்படும் கர்ம செயல் பகவத் பரமபுருஷ பகவானுக்கு பரிதோஷனம் திருப்திக்காக ஞானம் அறிவு யத் தத் அவ்வாறு அழைக்கப்படுவது அதீனம் சார்ந்துள்ள ஹி நிச்சயமாக பக்தி யோக பக்தி ரசமான சமன்விதம் பக்தி யோகத்துடன் பொருத்தும்படி இணைக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பு: இங்கு இப்பிறவியில் பகவானின் திருப்திக்காக மேற்கொள்ளப்படும் எச்செயலும் பக்தி யோகம் அல்லது பகவானின் உன்னத அன்பு தொண்டு என அழைக்கப்படுகிறது. மேலும் அறிவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பக்தி யோகத்துடன் இணை பிரியாதாக ஆகிவிடுகின்றது. பொருளுரை: சாஸ்திரங்களின் அறிவுரைக்கேற்ப பலன் நோக்கு கருமங்களை நிறைவேற்றுவதால் ஆன்மீக தன்னுணர்வை பெறுவதற்குரிய தெய்வீக அறிவை ஒருவரால் பூரணமாக பெற முடியும் என்பதே பொதுவான கருத்தாகும். பக்தி யோகம் மற்றொரு விதமான பக்தி யோகம் மற்றொரு விதமான கர்மம் என்று சிலர் கருதுகின்றனர். ஆனால் உண்மையில் பக்தி யோகம்
கர்மம் மற்றும் ஞானம் ஆகிய இரண்டுக்கும் மேற்பட்டது. பக்தி யோகம் கர்ம ஞான யோகத்திலிருந்து சுதந்திரமாக உள்ளது. ஆனால் கர்மமும் ஞானமும் பக்தி யோகத்தை சார்ந்துள்ளன. வியாசருக்கு ஸ்ரீ நாரதரால் சிபாரிசு செய்யப்பட்டது போல இந்த கிரியா யோகம் அல்லது கர்ம யோகம் இங்கு சிபாரிசு செய்யப்படுகிறது. ஏனெனில் பகவானை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். பகவான் தமது மக்களான ஜீவராசிகள் வாழ்வின் மூவகை துன்பங்களை அனுபவிப்பதை விரும்பவில்லை. அவர்கள் அனைவரும் திரும்பி வந்து தன்னுடன் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனால் பகவானிடம் திரும்பி செல்லுதல் என்பது ஒருவர் தன்னை பௌதீக களங்கத்திலிருந்து தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஆகவே பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செயலாற்றப்படும் போது செயலாற்றுபவர் படிப்படியாக ஜட களங்கத்தில் இருந்து தூய்மை அடைகிறார். இத்தூய்மை ஆன்மீக அறிவை பெறுவதை குறிக்கிறது. ஆகவே அறிவு பகவானுக்கு செய்யப்படும் கருமத்தை அல்லது செயலை சார்ந்துள்ளது. பக்தி யோகத்தை அல்லது பகவானின் திருப்தியை நோக்கமாக கொள்ளாத மற்ற அறிவு ஒருவரை பகவானின் ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லாது. அதாவது நைஷ்கர்மயம் அச்சுத பாவன வர்ஜிதம் எனும் பதத்தின் தொடர்பாக ஏற்கனவே விளக்கப்பட்டு உள்ளதை போல் அதனால் முக்தியை கூட அளிக்க முடியாது என்பதே அதன் பொருளாகும். பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுவதை போல் பகவானின் தெய்வீகமான புகழை பாடுவதிலும் கேட்பதிலும் ஈடுபட்டுள்ள பக்தன் ஒருவன் அதே சமயத்தில் பகவானின் கருணையால் ஆன்மீக ஞானத்தையும் பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா. எஸ், பக்தி மிஸ்ர யோகத்திலிருந்து பக்தி மிஸ்ர கர்ம யோகம். அதாவது இந்த ஸ்லோகத்துல நம்ம ஒண்ணு புரிஞ்சு கொள்ளணும். அதாவது இதுல பக்தியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கர்மயோகமும் ஞான யோகமும் தனித்து ஒண்ணுமே கொடுக்காது நமக்கு. மீண்டும் இன்னொரு வாட்டி இந்த உலகத்துல நம்ம பிறவி எடுப்போம். வெறுமனே கர்மயோகம் வெறுமனே ஞான யோகத்துல நம்ம முன்னேறி சென்றாலும் பக்தி இல்லாமல் இந்த யோகங்கள் நிறைவு பெறாது. சோ நாம பக்தி செயல்பாட்டில இருந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகியாக நிஷ்காம கர்மயோகி அலாங் வித் பக்தி செய்யப்படும் பொழுது ஞானத்தையும் நாம விருத்தி செஞ்சுக்கலாம். அதாவது பக்தியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகத்திற்கு நாம செல்கின்றோம். அததான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. எத் அத்ர கிரியதே கர்ம பகவத் பரிதோஷனம் ஞான எத்தத் ஆதீனம் அஹி பக்தி யோகா சமன்விதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்கு இப்பிறவியில் பாத்தீங்கன்னாக்கா பகவானின் திருப்திக்காக மேற்கொள்ளப்படும் எச்செயலும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். நாம எந்த செயலுமே இது பகவானுக்காக நான் செய்யறேன். சோ இப்ப வீட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம சமைக்கின்றோம், தாய்மார்கள் எல்லாம் சமைக்கின்றோம்னா இந்த சமையல் பகவானுடைய பிரசாதம். சர்வமும் கிருஷ்ணார்பணம் அதற்கான மந்திரங்களும் கூட இருக்கின்ற சிக்ஷாஷ்டகம் இதுல எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம இதுல இருக்கு. சோ அந்த மந்திரங்களை சொல்லி அனைத்தையுமே பகவானுக்கு நிவேதனமாக நம்ம படைத்து விட்டாலே அவருக்கு பாத்தீங்கன்னா அந்த செயலும் பாத்தீங்கன்னாக்கா பக்தியோடு செயல்படுதல். எந்த செயலும் தாய் என்பவள் சமைக்க வேண்டும், அது அவளுடைய கர்மம் ஆக்சுவலி. ஆனா அந்த கர்மத்தையும் பக்தியோட நம்ம சமர்ப்பணம் செய்யும் பொழுது அங்கே நம்ம பக்தி யோகத்தை நாம உபயோகப்படுத்தினதாக அர்த்தம். அந்த பக்தியில செய்யறதாக கருதப்படுகின்றது. பகவானுக்காக செயல்படுகின்றோம் என்று கருதப்படுகின்றது. சோ அல்லது பகவானின் உன்னத அன்பு தொண்டு என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் அறிவு என்று அழைக்கப்படுவதும் இங்கே ஞானம். அந்த ஞானத்தையும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்துடன் இணை பிரியாது ஆகிவிடுகின்றது. ஞானம் பக்தி செய்ய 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 என்ன ஆகும்னாக்கா நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவான் ஞானத்தை வாரி வழங்கின்றேதான் இருப்பார். சோ ஞானத்தையும் ஒரு புறம் நாம விருதி செஞ்சுட்டே போகும். சோ பக்தியும் ஞானமும் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே சைட் பை சைட் போயிட்டே இருக்கும். சோ அது பேரலா அதோட அட்டாச்மெண்ட் இருக்கும் எப்பவுமே. சோ நாம பக்தியில முன்னேற முன்னேற ஒரு அஞ்ஞானவாதியும் ஞானத்தை விருதி செஞ்சு கொள்கின்றான். சோ அந்த நிலைக்கு மாற்றம் அடைகின்றது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கக்கூடிய சாஸ்திரங்களின் அறிவுரைக்கேற்ற பலநோக்கு கர்மங்களை நிறைவேற்றுவதால் ஆன்மீக தன்னுரிமை பெறுவதற்கு தெய்வீக அறிவை ஒருவரால் பூர்ணமாக பெற முடியும் என்பது பொதுவான கருத்தாகும். ஆனால் பக்தி யோகம் மற்றும் மற்றொரு விதமான கர்மம் என்று சிலர் கருதுகின்றனர். ஆனால் உண்மையில் பக்தி யோகம் பாத்தீங்கன்னாக்கா கர்மமும் ஞானமும் ஆகிய இரண்டிற்கும் மேற்பட்டதாகும். இதுக்கு மேலதான். சோ எந்த யோகத்துல இருந்தாலும் இறுதியிலே அவன் பக்தியை செய்திருந்தால்தான்
ஒரு 80% கர்மயோகியாக நிஷ்காம கர்மயோகியா இருந்தாலும் 20% பக்தி செஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த கர்மயோகமே நிறைவு பெறும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி மிஸ்ர கர்மம் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி சிலர் தியான பயிற்சிகள் மட்டுமே செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பாத்தீங்கன்னா ஞானத்தை விருதி செஞ்சு கொள்கிறார்கள். அந்த ஞானம் பக்தி கலந்து செல்லும் பொழுது புத்தி யோகமாக அவர்கள் செயல்படுகிறார்கள். சோ பக்தியற்ற எந்த யோகமுமே நிறைவு கிடையாது. அதுதான் நாம் இங்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் கர்மமும் ஞானமும் பக்தி யோகத்தை சார்ந்துள்ளன. They are dependent on பக்தி யோகம். வியாசருக்கு ஸ்ரீ நாரதரால் சிபாரசு செய்யப்பட்டது போல இந்த கிரியா யோகம் அல்லது கர்மயோகம் இங்கு சிபாரசு செய்யப்படுகின்றது. சோ ஏனெனில் பகவானை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். எதுக்கு நாம பகவானை திருப்திப்படுத்தணும்? எல்லா இடங்களிலுமே இதுதான் சொல்லிட்டே இருக்காங்க. நாம எதுக்கு அவரை திருப்திப்படுத்தணும்? நாம் எல்லாருமே பகவானுடைய அதாவது பின்ன பகுதிகள் இல்லையா? இந்த லோகத்துல வந்திருக்கும். வாழ்வில் மூவகை துன்பங்களை அனுபவிப்பதை பகவான் நம்ம விரும்புறதே கிடையாது. நாம இங்க சங்கடப்படணும்ன்றது அவருக்கு இஷ்டமே கிடையாது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை சங்கடப்படணும்னு எப்பயாவது நினைப்பாளா? கண்டிப்பாக நினைக்க மாட்டாள். அவளை வருத்தி கொண்டாவது தன் பிள்ளையை ரட்சிக்கணும்னு நினைப்பா. அதே மாதிரிதான் இங்கேயும் நாம் எல்லாருமே நம்ம ஜீவராசிகள் ஆகிய நம்ம எல்லாருமே பகவானுடைய பிள்ளைகள். அப்படி இருக்கும் பொழுது நாம் எல்லாருமே ரட்சிக்க வேண்டிய தர்மமும் அவருக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் அவருக்கு பக்தி தொண்டு செய்தா மட்டுமே, அதாவது பக்தி தொண்டு செய்வதால் நம்ம என்ன கிடைக்கின்றது என்றால் நாம் அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு செல்கின்றோம். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, அதாவது பிரவೃತ್ತಿ எது நிவர்த்தி எது அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொள்கின்றோம். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் எது செய்யணும்ன்றத நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னதமான அத்தகைய செயல்கள் நாம் ஈடுபடும் பொழுது பகவானுடைய திருநாட்டிற்கு சேர்வதற்கான மார்க்கம் கிடைக்கின்றது. நம்மள பத்த ஆத்மாக்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஞானத்திலேயோ இல்ல நிஷ்காம கர்மத்திலேயோ இல்ல டைரக்டா பக்தி யோகத்திலேயோ நம்மள எடுத்து செல்வது பகவான் தான். நாம் அந்த பாதையை பற்றி கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த லோகத்துல பிறந்து இந்த மூவகை துன்பங்கள் இல்லைன்னா கீழ் உலகங்களுக்கு நாம நிரந்தரமாக கூட தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஒரு வாட்டி நம்மளுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் பாடியை நம்ம விட்டுட்டோம்னாக்கா ஒன்லி கிராஸ் பாடிஸ் இருக்கக்கூடிய லோகங்கள் கூட இருக்கு. அந்த நிலையில போனோம்னாக்கா மீண்டும் நமக்கு தட் இஸ் த கில்லர் ஆஃப் த சோல் அப்படிங்கறது கூட சொல்லுவோம், நம்ம படிச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி நிலைக்கு சென்ற பிறகு நாம மோட்சகதி என்பது நம்மளால அடையவே முடியாது. அதனால்தான் இப்ப கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாம பயன்படுத்தி பக்தியில நம்மளால எந்த அளவுக்கு பகவானுக்கு செயல்பட முடியுமோ அந்த செயலாற்றுதலில் நாம ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும்.